ஃபோர்ஸ் அண்ட் ப்ரெஷர் யூனிட் எப்படி கேல்குலேட் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன் சொல்லிட்டு வரும். மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன். ஸோ அது ஷார்ட் டெஃபினிஷனா மாஸ் வந்து எம்என்னும் ஆக்சலரேஷன் ஏன்னு எழுதியிருக்கேன். ஸோ இப்படி எழுதிக்கலாம். மாஸோட யூனிட் பார்த்தீங்கன்னா கேஜி, கிலோகிராம். மாஸ் என்பது கிலோகிராமில் தான் மெஷர் பண்ணுவோம். ஆக்சலரேஷன் இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் சொல்லி வந்துருப்பேன் எப்படி கேல்குலேட் பண்ணணுன்றது. மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் எம்எஸ் -2 வரும். ஸோ கேஜி எம்எஸ் -2 சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக நியூட்டன் கூட சொல்லிக்கலாம். ஃபோர்ஸ் யூனிட் வந்து நியூட்டன் சொல்லலாம். இதில் தான் இதை கேல்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கேஜி எம்எஸ் -2 சொல்லி கேல்குலேட் பண்ணலாம். ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பை ஏரியான்னு வரும். ஃபோர்ஸ் டிவைடட் பை ஏரியா. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் வந்து என்னன்னு போட்டுக்கோங்க. ஏரியா வந்து m² மீட்டர் ஸ்கொயர்னு பார்த்துருப்போம். ஸோ இதை நீங்கள் எழுதணுன்னா இந்த மாதிரி எழுதிக்கலாம். nm -2 சொல்லி எழுதிக்கலாம். ஸோ இது வந்து ப்ரெஷர் யூனிட்.